நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக தயாரிக்கக்கூடிய இடி குழம்பு பவுடர். அந்த பவுடரை யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப ஈஸியாக குக்கரில் பண்ணுற இடி குழம்பு. சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டுண்டு, இந்த இடி குழம்பு விட்டுண்டு ஏதாவது ஒரு காய் தொட்டுக்கிறதுக்கு தேவாமிரதமாக இருக்கும். இதுக்கு மிதமான காரம் உள்ள 50 ட்ரைடு ரெட் சில்லி ப்ளஸ் கலருக்காக 15 காஷ்மீரி ரெட் சில்லி எடுத்துட்டுருக்கோம். 250 ml மெஷரிங் கப்பில் 2 கப்பு கொரியாண்டர் சீட்ஸ், அதே கப்பில் 1/4 கப்பு வந்து ஜீரகம். ஜீரகம் கூட இருக்கும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 2 டேபிள்ஸ்பூன் ரா ரைஸ், 2 டேபிள்ஸ்பூன் கருப்பு உருளத்தம்பருப்பு, 2 டேபிள்ஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள்ஸ்பூன் துவர் தால், 2 டேபிள்ஸ்பூன் சென்னாதால். இதை எல்லாத்தையும் பொறுமையாக வறுக்கணும். லோ மீடியம் ஃப்ளேமில் தனித்தனியாக ஓனத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். கொஞ்சம் கூட கருகாமல் பருப்பு அரிசி எல்லா பொருட்களுமே நல்லா செவந்து வர அளவுக்கு வறுக்கணும். கருகாமல் மிளகாயும் வறுத்து எடுத்து நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகாயை சேர்த்து அரைச்சி, கூடவே இந்த மேல் சாமான்களையும் போட்டு அரைச்சி, மிக்சியில் அரைக்கிறதுனால ஓரளவுக்கு குறைக்குறன்னு வரும், அதுவும் நன்னா தான் இருக்கும். இப்போ அருமையான இடி குழம்பு பவுடர் ரெடி. இதை யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக குக்கரில் எப்படி இடி குழம்பு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன குக்கரில் 1 டேபிள்ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுண்டு கடுகு வெடித்த உடனே 1/4 டேஸ்பூன் வெந்தயம் கருகப்பில் சேர்த்து, நான் வந்து இன்றைக்கி ஸ்வீட் பொட்டேட்டோ சேர்த்துருக்கேன், ஸ்வீட் பொட்டேட்டோ பரங்கிக்காய் ரெண்டுமே நல்லாயிருக்கும். இது ரெண்டையும் சேர்க்குறதா இருந்தால் குக்கரில் பண்ணலாம், வெண்டைக்காவை போட்டு சேர்த்து பண்ணாலும் நல்லாயிருக்கும், அதை சேர்த்து பண்ணுறதா இருந்தால் கடாயில் பண்ணலாம். 1 எலுமிச்சங்காய் அளவு புளியை கரைச்சி விட்டுட்டு மஞ்சப்பொடி உப்பு சின்ன கட்டி பெருங்காயம் டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஜாகரி பவுடர் இந்த இடி சாம்பார் பவுடர் எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி லோ மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டால் சூப்பரான சிம்பிளான இடி குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ரொம்ப வேலையை குறைச்சிக்கிறதுக்கு இந்த பவுடரை பண்ணினா சிம்பிளாக இந்த குழம்பு பண்ணிடலாம். தேங்க்யூ.